இது வந்து ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு பட்டர் கார்லிக்கோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ப்ரான் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலராக இருக்குது. டேஸ்ட் பண்ணிடலாம். இந்த சென்ட்ரு பாட்டு தாங்க ஃபஸ்ட் எடுக்கணும். ஏன்னா இங்கே எடுத்தாலும் முள் இருக்கும், இங்கே எடுத்தாலும் பயங்கரமான முள் இருக்கும். இந்த கிறிஸ்பினஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிறிஸ்பினஸோடு நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா Hey hello guys, welcome back to our channel. நான் உங்கள் டேனிஷ் Kasimedu மீனவன். கைஸ் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அன்பிளான்டு ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம் நம்ம. ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஈசிஆருக்கு வந்திருக்கோம். ஈசிஆரில் வந்து எதுக்காகனா மார்னிங் ஒரு ஃபங்க்ஷன், ஸோ அதுக்காக வந்திருந்தேன். ஸோ அங்கே வந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சாம்பார் சாப்பாடு வெஜ்ஜி ஸோ நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சேரா தீபகே நம்ம 2 பேரும் கொஞ்சம் ஒரு மத்தியானமாக கிளம்பலாம், போகிற வரல சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தீபகம் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால தான் சரி வர வரல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூன்ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ நான் உள்ளே வந்து விசிட் பண்ணி பார்த்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து கலை சார்ந்த விஷயமா நிறைய விஷயம் இங்கே பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் இருக்க அந்த சிலைகள் அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் எதுக்காக வச்சுருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மோஸ்ட்டாக வந்து ப்ரீவியஸ் டேஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைக்காரங்க அதாவது ஃபாரினர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் விசிட் பண்ண வருவாங்க மகாபலிபுரம் சைடில். அவங்க வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த கலை சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக தேடிட்டு வருவாங்க. மோஸ்ட்டாக இப்போ நிறைய பேரை வந்து அந்த சைடு விட மாட்டுறாங்கனால வந்து இவங்களே வந்து உள்ளே இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி செம்மையாக வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் இங்கே என்ன இருக்கும் அப்படின்லாம் நான் கெஸ் பண்ணவே இல்லை. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். லிமிட்டடாக சாப்பிட்டு பைக் வேறு ஓட்டணும். ரொம்ப சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளால் வண்டி ஓட்ட முடியாது. ஏன்னா இங்கேருந்து நம்ம காசிமேடு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக 1.5 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் ஆகிடும் டிராஃபிக் பொறுத்து. ஸோ அதனால் லிமிட்டாக சாப்பிட்டு அப்படியே போவோம். ஸோ ரொம்பலாம் ஆர்டர் பண்ண மாட்டேன். மோஸ்ட்டாக இங்கே சீ ஃபுட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன சீ ஃபுட் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ லெட்ஸ் கம் டு த வீடியோ. ஸோ கைஸ் ஃபைனலாக நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்டீரியர்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ என்னென்ன ஃபுட்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பொறுக்க ஃபிஷ் வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து கொடுவா இனம் சொல்லுவாங்க, பொறுக்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரான் தொக்கு. ஸோ இவங்க ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இங்கே பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரான் ஃப்ரைட் ரைஸ். ஸோ செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது, அதுவும் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஸ்குவிட்டு பார்க்குறதுக்கு. அதாவது எனக்கு வந்து இதில் எதுவும் மசாலா எதுவுமே அவங்க ஆட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் ரொம்ப ராவாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கண்டிப்பாக நம்ம டேஸ்ட் பண்ணலாம் எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ கைஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ்லேருந்து போகலான்னு சொல்லிட்டு தம்பி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஃப்ரைட் ரைஸ் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு நிறைய ரைஸ் இருக்குங்க, ஆனால் வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ப்ரான்ஸும் வந்து நல்லா ஒரு குட்டி குட்டி ப்ரான், ரொம்ப பெரிய ப்ரான்லாம் இல்லை, கரெக்டாக போட்டிருக்காங்க. அதாவது ப்ரானை வந்து அவங்க நல்லா வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் ப்ரானை மேலே வச்சு. ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரான் வந்து தனியாக குக் பண்ணியிருக்காங்க. பட் அதில் வந்து மசாலா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெப்பரு, நல்ல பெப்பர் பேஸில் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. பட் வந்து கோஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா வேறு லெவலில் வந்துருக்கும். பட் கோஸ் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இது பாருங்க. ஆக்சுவலாக எனக்கு இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட்டாலே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு நல்ல ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம். ஆக்சுவலாக எனக்கு எப்போவுமே வந்து ஃப்ரைட் ரைஸில் வந்து ரைட்டாக சாஸ் போட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும் எனக்குன்னு இல்லை, மோஸ்ட்டாக வந்து நம்ம பசங்க எல்லாருக்குமே வந்து நம்ம ஃபுட்டியாக இருக்க ஒரு பசங்களும் வந்து ஃப்ரைட் ரைஸ் எப்படி சாப்பிடுவாங்கன்னா சாஸு அப்புறம் வந்து அந்த க்ரீன் சாஸ்லாம் போட்டு தான் ஆச்சு ஆஃபர் பண்ணுவாங்க. எனக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து எனக்கு எப்போவுமே வந்து அந்த டொமேட்டோ சாஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன். அதனால் ஆக்சுவலாக பாலா தெரியும் உங்களுக்கு, எல்லாம் பாலா பார்த்துருப்பீங்க. ப்ரோ நீ எங்கே வந்தாலும் என்ன ப்ரோ நீ டொமேட்டோ சாஸாக ஆச்சு நாக் அவுட் பண்ணுற. ஏன்னா ஒரு பாட்டு டொமேட்டோ சாஸ் கொடுத்தாலும் நான் அதை ஊற்றியே ஃபுல்லாக ஃப்ரைட் ரைஸ்க்கு ஆச்சு நிறுத்திடுவேன். ஃப்ரைட் ரைஸுங்க சில்லி சிக்கன் வாங்கினாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது ஒரு சைடிஸ் வாங்கினாலும் அது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து டொமேட்டோ சாஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ கரெக்டான சான்ஸ் கரெக்டாக உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக ப்ரான் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலராக இருக்குது. ஸோ அதுக்கு லெமன் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து குக்கும்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லெமனை நல்லா புரிஞ்சு விட்டு ஆக்சுவலாக லெமன் நான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. லெமன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கருவேப்பிலலாம் போட்டுருக்காங்க. இந்த பாருங்கள்
டேஸ்ட் பண்ணிடலாம். ப்ரான் வந்து எப்படி செஞ்சுருக்காங்கன்னா நல்லா ஒரு காஞ்ச மிளகா ஃப்ளேவர் நல்லா வருது. ரொம்ப காரமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் வந்து காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவீங்க நினைக்கிறேன். பட் தெரில. கிளாஸ் பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளாஸ் ஊற்றுறாங்க. ஆக்சுவலாக சவகார்பேட்டில் ஒருத்தர் லஸ்ஸி விற்பார் தெரியுமா, அவர் நம்ம டம்ளர் தான் வச்சுருப்பாரு. ஆக்சுவலாக இவ்வளோ லஸ்ஸி வந்து 60 ரூபா, ஃபுல் லஸ்ஸி அப்படின்னா வந்து 120 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு சேல்ஸ் பண்ணுவார். ப்ரான்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரமாக இருக்குது. குக்கும்பர் சாப்பிட்டா ஓரளவுக்கு காரம் கம்மியாகும். ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து ஸ்குவிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்குவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக ஸ்குவிட்டுனா வந்து நம்ம ரவுண்டு கடமான்னு சொல்லுவோம். ரவுண்டு கடமா இங்கே பாருங்கள். ஸ்பெஷலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கடமா ஒன்றுமே வந்து நல்லா ராவாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து மேலே வந்து வெறும் மைதா மாவு போட்டு ஏதோ லைட்டாக மசாலா ஆட் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெறும் ஸ்குவிட்டு மட்டும் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். ஃபுட்டோட ரானஸ் வந்து அப்படியே இருக்குது. பட் வந்து மேலே இருக்க அந்த மொறுமொறுப்புக்காக சாப்பிட்லாமே தவிர ஓவர் காரம் சுத்தமாக காரமே கிடையாது. ஒரு சப்புன்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் மசாலா ஏதாவது இன்னும் நல்லா போட்டுக்கலாம், கொஞ்சம் காரமாக போட்டுக்கலாம். பட் காரம் சாப்பிடாத என்ன மாதிரி பசங்க கண்டிப்பாக இது லைக் பண்ணி சாப்பிடுவேன் நான். ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா மொறுமொன்னு இருக்குது. இந்த ரவுண்டு சிப்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இது கூட ஒரு சாஸ் மாதிரி தான் கொடுத்துருவாங்க. பட் என்னன்னு தெரில, நம்ம தொட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது என்ன சாஸ்ன்னு தெரில. ஆக்சுவலாக இன்னொரு வாட்டி நம்ம வந்து இதை டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு ஆக்சுவலாக இதில் வந்து என்னென்னா ஒரு பட்டர் ஃப்ளேவர் கிடைக்குது எனக்கு. இப்போ தான் தெரியுது ஏன் ராவாக வச்சுருக்காங்க அப்படின்னா. இது வந்து ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு பட்டர் கார்லிக்கோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது. அதாவது கார்லிக்கோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இதை டிப் பண்ணி சாப்பிட்றதா வச்சுருக்காங்க. பட் நம்ம என்னன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இதை மட்டும் தனியாக சாப்பிட்னாலும் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் தெரில. பட் வந்து இதில் டிப் பண்ணி சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. ஸோ நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது. அது தொட்டு சாப்பிடும் போது வந்து ஒரு மொறுமொறுப்பு இருக்குது. மஸ்ட்டு ட்ரை, நல்லாயிருக்கு. ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் தவா ஃப்ரை. ஸோ செம்மையாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே வந்து மசாலா பயங்கரமாக கோட் பண்ணியிருக்காங்க. லெமனை புரிஞ்சுக்கலாம் லைட்டாக ஃபஸ்ட்டு. நம்ம இந்த வாரம் எப்போவுமே நம்ம மீன் சாப்பிடும் போது இந்த சென்ட்ரு பாடு தாங்க ஃபஸ்ட் எடுக்கணும். ஏன்னா இங்கே எடுத்தாலும் முள் இருக்கும், இங்கே எடுத்தாலும் பயங்கரமான முள் இருக்கும். இந்த இடத்துல எடுத்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு முள் இருக்காது. ஸோ கண்டிப்பாக எடுத்து இந்த வாரம் ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம். காரமே சுத்தமாக கிடையாது. பட் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காஞ்ச மிளகா பேஸில் இருக்குது. பட் வந்து கார்லிக்கோட மனம் அவ்வளோ இருக்குது. இப்போ சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் சைடில் இருக்க அந்த கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கு. இது பாருங்கள், இந்த கிறிஸ்பினஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிறிஸ்பினஸோடு நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சைடில் வந்து முள் வரும். அவனை தட்டி விட்டு சாப்பிட்ணும் எப்போவுமே. ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம். நல்லா மசாலா உள்ள வரைக்கும் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா உள்ள வரைக்கும் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க மசாலா. என்ன பண்ணோம் அப்படின்னா அது லெமனை வந்து லைட்டாக எடுத்து சொட்டு சொட்டாக புளியை விட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். வேறு மாதிரி இருக்குது. ஃபிஷ்ஷு செம்மையாக இருக்குது. இப்போ வந்து நான் சாப்பிடும்போது கார்லிக் ஒன்று கடித்தேன். அந்த ஃபிஷ்ஷோட அந்த கார்லிக்கை நான் வந்து பைட் பண்ணும்போது ஒரு விதமான ஒரு எப்படி சொல்கிறது தெரில, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குது. ஸோ மஸ்ட்டு ட்ரை. ஆக்சுவலாக வாழை வந்து யாரோ ஒஸ்ட்டுறாங்க. நான் எல்லாம் வால் சாப்பிட்ருப்பேன். வால் யாரோ ஒஸ்ட்டுறாங்க. ஸோ கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், நான் ரொம்ப சாப்பிட்ருக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருப்பேன் நான். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறதா கொஞ்சம் சாப்பிட்டேன். பட் வந்து நம்ம கொஞ்சம் லாங் ட்ரைவ் போக வேண்டியிருக்கு. மகாபலிபுரம் வந்து நம்ம காசிமேடு சொன்னேன் நான் 2 hours இல்லை 1.5 hours ஆகும் அப்படின்ட்டு லாங் ட்ரைவ். ஸோ அதனால் வந்து ரொம்ப சாப்பிட்டு நம்மளால் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்டுட்டு சரி போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வந்தோம். ஸோ சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. ஸோ யாரும் வந்து கண்டிப்பாக நான் சாப்பிட்டேன்றதுனால வந்து இதுக்காக வர வேணாம். சப்போஸ் இந்த லைனில் வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டு நல்லா இருந்தது. எல்லாமே ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்தது. ஃபிஷ் ஃப்ரை மஸ்ட் ட்ரை, சூப்பராக இருந்தது. அவங்ககிட்ட ஃபிஷ் நல்லா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, எப்படி சொல்கிறது, ஒரு சம்மர் வந்துட்டோம் சரிங்களா. இப்போ சம்மரில் இருக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம வெயில். இப்போ நான் எப்படி போக போகிறேன்னு எனக்கே தெரில. ஏன்னா அவ்வளோ வெயில். வெளியில் இங்கேருந்து பார்க்க கண்ணு கூசுது பயங்கரமாக. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மணி என்ன ஆகுது, மணி 2:30 ஆகுது அதுவே. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வெயில். யாராக இருந்தாலும் சரி, எங்கே ட்ராவல் பண்ணாலும் சரி, கையில் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா ஜூஸ் வச்சுக்கோங்க. இல்லைனா அந்த வேலை எங்கேயாவது இளநீர் ஷாப் இருந்தாலும் இளநீர் குடிச்சிட்டு ட்ராவல் பண்ணுங்கள். டெய்லி ஒரு இளநீர் குடித்தாலும் உடம்பு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து முடிச்சுட்டு போகிற வழியில் ஒரு 1/2 hour கழிச்சு இளநீர் ஷாப் எதாவது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் நின்று இளநீர் குடிச்சிட்டு தான் நான் போவேன். நான் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அதை ஃபாலோ பண்ணுவீங்க நம்புகிறேன். ஏன்னா
நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். ஏன்னா சம்மர் நம்மளுக்கு நிறைய தண்ணி உடம்புக்கு தேவைப்படும், அதனால் சொல்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது ஹோட்டல் வீடியோஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காசிமேடு ஃபிஷர்மேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you on another great video. Bye guys.